வணக்கம். நமது மீடியாவின் செய்திகளுக்காக நான் டொனிட்டா. அமெரிக்க கடற்படை கப்பல்கள் சீன கடலில் அடிக்கடி நடமாடிக்கொண்டிருக்க சீனா தமது சொந்த கடல் என்று சொல்லும் இடத்தில் பலம் காட்ட வேண்டாமா? நேற்று வியாழக்கிழமை நவம்பர் 26 சீன கடற்படை தமது விமானம் தாங்கி கப்பலை மீண்டும் நடமாட விட்டுள்ளது. சீன கடற்படையின் டைப் 002 ஷண்டோங் விமானம் தாங்கிக்கு கடலில் 3வது கடல் ரோந்தை ஆரம்பித்துள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஷண்டோங் சீனாவின் கப்பல் கட்டும் தொழில்துறை கார்ப்பரேஷனின் ஒரு பகுதியான டேலியன் கப்பல் கட்டும் நிறுவனத்தால் லியோனிங் மாகாணத்தில் கட்டப்பட்டது. இந்த கப்பல் இயக்கப்படுகிறது என்று சீன கடற்படை அவ்வப்போது அறிவித்தாலும் கப்பலின் இயங்குதிறன் பற்றிய சந்தேகங்கள் கடற்படை வட்டாரங்களில் எழுப்பப்படுகின்றது. கப்பலின் மேல் தளத்தில் விமானங்களை தரையிறக்குவது தொடர்பாக இன்னமும் சிக்கல்கள் உள்ளதாக பேச்சு உள்ளது. அந்த சந்தேகத்தை அதிகரிப்பது போல ஷண்டோங் கப்பலின் கடல் சோதனைகள் நடைபெறும் கடல் பகுதியில் வேறு வர்த்தக கப்பல்கள் எதையும் சீனா அனுமதிப்பதில்லை. கடல் சோதனை ஒன்றின் போது கப்பல் மேல் தளத்தில் தரையிறங்க முயன்ற விமானங்கள் கப்பலில் இருந்து தண்ணீரில் பல தடவைகள் வீழ்ந்த காரணத்தாலேயே தனியான கடல் பகுதிகளில் மட்டுமே கடல் பயிற்சிகள் செய்யப்படுவது வழக்கம் என்று கூறப்பட்டு வந்தது. ஷண்டோங் கப்பலின் முதல் கடல் சோதனை 2018 மே மாதம் போகாய் கடலில் நடந்தது. அதைத் தொடர்ந்து 2019 நவம்பர் மாதம் வரை மேலும் 8 கடல் சோதனைகள் நடைபெற்றதாக சீன கடற்படை அறிவித்தது. 2019 நவம்பர் 14 9வது மற்றும் இறுதி கடல் சோதனை தென் சீன கடலில் ஒரு பயிற்சியுடன் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் கப்பல் வழமையான பணிகளுக்கு கொடுக்கப்பட்டுவிட நேற்று வியாழக்கிழமை ரோந்து பணியை தொடங்கியுள்ளது.